வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் 147 சங்கீதம் 6 வசனத்திலே கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. பிரியமானவர்களே, நமக்குள்ளே சாந்த குணம் இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நீடிய பொறுமையோடு எல்லாவற்றையும் நாம் சகித்து கொள்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழும்போது அந்த குடும்பங்களிலே ஒரு உயர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் சாந்த குணமுள்ளவர்களாய் சகித்து கொள்ளும்போது, தீமையை சகித்து கொள்ளும்போது, பாடுகளை சகித்து கொள்ளும்போது, பொறுமையோடு தேவனுக்காக காத்திருக்கும் போது கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த புதிய நாளுக்காக தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மெய் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை காண செய்த கிருபைக்காக நன்றியப்பா. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை கொடுங்க. இப்படியே வல்லமையினால் நிரப்புவீராக. இப்படியே அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. புதிய எண்ணெயினால் எங்களை அபிஷேகம் பண்ணுங்க. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தாங்கப்பா. இந்த நாள் முழுவதும் நாங்கள் என்னென்ன காரியங்களிலே முயற்சி எடுக்கிறோமோ எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுங்கப்பா. இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உடைய கரம் பிள்ளைகளோடு கூட தங்கி இருக்கட்டும். பிரயாணங்களிலே போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலே கண்ணீரோடு உபத்திரவத்தோடு வாழ்கிறார்களோ கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. தரித்திர நிலைமைகள் வறுமைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். கர்த்தரே ஒரு அற்புதத்தை செய்வீராக உடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்த கோட்டைகளை அர்ப்பணிக்கிறோம். மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா. எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.